ஐஷா சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இருமல் இல்லாமல் நிம்மதியாக தூங்க எளிய வழியை தான் நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஐஷா சேனல் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இருமல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நம்மளால தூங்கவே முடியாது. மிக முக்கியமாக இந்த இருமலானது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வயிறு சாப்பாடு இல்லாமல் காலியாக இருந்ததுன்னா இருமல் வரும். அடுத்து நைட்டு படுத்த உடனே இருமல் வரும். இதனால நம்மளால தூங்கவே முடியாது. அதனால ஒன்ஸ் உங்களுக்கு இருமல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நேரத்திற்கு வேலைக்கு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல நீங்க எதை குடித்தாலும் எதை சாப்பிட்டாலும் அதை இளம் சூடாக எடுத்துக்கொள்ளுமாறு பார்த்து கொள்ளுங்கள். நீங்க ஒரு காஃபி குடிக்கிறீங்க, இல்ல டீ குடிக்கிறீங்க, இல்ல தண்ணீர் குடித்தாலும் சரி, அதை வெது வெதுப்பாக குடித்து பழகுங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா, நைட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி 2 ஏலக்காய், அந்த ஏலக்காயை எடுத்து வெளி பகுதியில இருக்கக்கூடிய அந்த பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய தோலை அகற்றி விடுங்கள். அதுக்குள்ளார பாத்தீங்கன்னா கருப்பாக மணிகள் இருக்கும். அதை வாயில் போட்டுக்கொண்டு அந்த 2 ஏலக்காயில இருக்கக்கூடிய மணிகளையும் எடுத்து வாயில போட்டு கொஞ்சம் போல நம்ம அந்த வாயில அடக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நிறைய உமிழ்நீர் சுரக்கும். அந்த உமிழ்நீரை நன்றாக விழுங்கி விட்டு அந்த மணிகளை லேசாக மென்று விழுங்குங்கள். பிறகு இளம் சூடாக இருக்கக்கூடிய 1 டம்ளர் அளவு தண்ணீரை குடித்து விட்டு பிறகு நீங்க படுக்கைக்கு போங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய இருமல் காணாமல் போகும். நைட்டு நிம்மதியான தூக்கம் உண்டாகும். அதே போல நைட்டு படுக்கும் பொழுது தலைக்கு கொஞ்சம் 2 தலையணை வைத்து படுக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அதே போல நம்ம வானத்தை பார்த்து படுக்காமல் ஒரு புறமாக படுத்து நம்ம உறங்குவதுதான் சரியான முறை. அப்பதான் இருமல் வராது. இல்ல வானத்தை பார்த்து நம்ம படுக்கும் பொழுது கட்டாயமாக இருமலானது தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால உங்க குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி, இல்ல பெரியவர்களுக்காக இருந்தாலும் சரி, குழந்தைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரே அந்த கருப்பு மணியை மட்டுமே கொடுங்க. அவங்க வாயில மென்று சாப்பிட்டு பிறகு தண்ணீரை கொடுக்கலாம். இப்படியாக இருமல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இதை உடனே பின்பற்றுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு வரக்கூடிய இருமல் படிப்படியாக குறையும். அது மட்டுமல்லாமல் இந்த இருமலால நிம்மதியான தூக்கம் இல்லாதவர்களுக்கு இது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.